இங்கே அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வர முடியும். அதனால் ஒரு அரை மணி நேரம் உங்கள் சிந்தனை இங்கே கொடுத்துருங்கோ. இங்கே வர்றவாளுக்கு நான் சொல்கிறேன், இந்த ராமர்கிட்ட, இந்த பெரியவாள்கிட்ட, இந்த சரணாலயத்தில் நீங்கள் குழந்தை கேட்டால் குழந்தை கொடுப்பார், கல்யாணம் கேட்டால் கல்யாணம் கொடுப்பார், ப்ரமோஷன் கேட்டால் ப்ரமோஷன் கொடுப்பார், ஸ்கூட்டர்லேருந்து கார் கேட்டால் கார் கொடுப்பார், வீடு கேட்டால் வீடு கொடுப்பார். எதையும் கேட்கலைன்னா சரணாலயத்து பெரியவா தன்னையே கொடுப்பார். இன்னும் சொல்கிறேன், நீங்களாக கேட்டால் பெரியவாள்கிட்ட உங்கள் தகுதிக்கு கேட்க தெரியும், சரணாலயத்து பெரியவா கொடுத்தா அவர் தகுதிக்கு கொடுப்பார். எது பெருசுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது கூட हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर महापेरियवा शरणम. நமஸ்காரம். சக ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஜிஆர் மாமாவின் ஆத்மார்த்தமான நன்றி. இத்தனை நாட்களும் நம் அனைவரின் மனதிலும் மகாபெரியவா சரணாலயம் என்னும் சாந்தி நிலையம் கட்டப்பட்டு வந்தது. நாம் அனைவருமே இந்த சாந்தி நிலையத்தை கட்டி கும்பாபிஷேகமே நடத்திவிட்டோம். இத்தனை நாட்களும் நாம் அனைவருமே மனதளவில் கட்டி மனக்கண்ணில் பார்த்து அனுபவித்த சரணாலயம் இன்று நம் அனைவரின் கண்முன்னே உண்மையில் வளர்ந்து வருகிறது. எவ்வளவு பேருடைய பிரார்த்தனைகள், எத்தனை பேருடைய திரவிய சகாயங்கள், பொருள் உதவிகள், இன்னும் எத்தனை பிரயத்தனங்கள் வார்த்தைகளால் அடக்க முடியுமா என்ன? மனிதர்களாகிய நாம் அனைவருமே நம்மால் இயன்ற அளவில் அனைத்தையும் செய்துவிட்டோம். நம் முயற்சி அனைத்திற்கும் பதில் கொடுத்தவர் பிரபஞ்ச ஸ்வரூபம், சத்தியத்தின் மறு உருவம், நம் அனைவரின் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் ஆசான் மகாபெரியவா. நாம் அனைவருமே மகாபெரிவாளின் பாதார விந்தங்களில் நம் ஆத்மாக்களை அர்ச்சனை புஷ்பங்களாக பாவித்து சமர்ப்பிப்போம். உங்கள் ஜிஆர் மாமாவின் இதயம் எவ்வளவோ சொல்ல துடிக்கிறது. என் நன்றியை நான் எப்படி சொல்லுவேன்? தோளோடு தோள் நின்று எனக்கு நொடிப்பொழுதும் உறுதுணையாக இருந்தீர்கள். தமிழில் நன்றி என்னும் வார்த்தையை தவிர எனக்கு வேறொரு வார்த்தை தெரியாது. என் ஆத்மார்த்தமான நன்றி உங்கள் அனைவருக்கும். பிறந்து விட்டோம், சென்ற நொடி வரை வாழ்ந்து கொண்டும் இருந்தோம். ஆனால் இந்த நொடியில் இருந்துதான் பிறப்புக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். நாமும் மகிழ்வோம், நம்மை படைத்த இறைவனும் மகிழட்டும். பொன் சேர்த்தோம், பொருள் சேர்த்தோம், இனி நல்ல பண்புகளையும் குணங்களையும் சேர்ப்போம். நம் குழந்தைகளை நல்ல பிரஜைகளாக வளர்த்து இந்த சமுதாயத்திற்கு கொடுத்து வருங்காலத்தில் இந்த உலகத்தை மன சாந்தியோடு வாழ்வதற்கு ஏற்ற உலகமாக மாற்றுவோம். மகாபெரியவா சரணாலயம் நம் அனைவரின் முயற்சிக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கட்டுமே. அசுர சக்திகள் ஓரணியில் திரளும் பொழுது நல்ல சக்திகள் அனைத்தும் கைகோர்த்து நிற்க வேண்டாமா? மகாபெரியவா சரணாலயம் உருவாகிவிட்டது. எதிர்காலம் என்னும் நம்பிக்கையும் மலர்ந்து விட்டது. ஆத்மாவை சுமந்து கொண்டு சரீரம் சரண் புகும் ஆலயம் சரணாலயம். மனிதமே புனிதம், புனிதமே மனிதம். என்றும் அன்புடன் உங்கள் ஜிஆர் மாமா. அற்புத ஆசான் ஜிஆர் மாமா அவர்களின் பாதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம். மகாபெரியவா சரணம். சரணாலயத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சென்னையில் நங்கநல்லூரில் மகாபெரிவாளுடைய ஒரு சுக்கிரக விக்கிரகத்தோடு அவர்களுடைய ஒரு ஆசையோடு இயங்கி வரக்கூடிய சரணாலயத்தில் ஜிஆர் மாமா மகாபெரிவாளுடைய ஒரு அனுகிரகத்தை அவர் நம்ம எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துட்டுருக்கா. மகாபெரிவாளுக்கு நங்கநல்லூரில் ஒரு அற்புதமான ஒரு தனி ஆலயமானது எழும்ப இருக்குது. அதை முன்னிட்டு ஸ்ரீ காமகோடியினுடைய ஒரு பிரதிஷ்டை, ராமகோடியுடன் சேர்ந்து இருக்கணும்னு கோடிக்கணக்கான ராம ஜபம், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படின்னு ராமனுடைய அந்த உயர்ந்த திரையோதசாட்சரி மந்திரத்தினுடைய அந்த ஒரு வைபவத்தை லிகித ஜபமாக எழுதக்கூடிய பரம பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அது மாமா சொன்னா, இது ஜிஆர் மாமா சரணாலயம் இல்லடா, பக்தர்களுடைய சரணாலயம்னார். இங்கே எல்லாருடைய பாதார விந்தங்களும் உழைத்து தேய்த்து கரைந்து இந்த சரணாலயம் உருவாக போகிறது.
நான் அவளுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதை பார்த்துட்டு இருக்கவாளுக்கு, முடிஞ்சவா பணம் கொடுங்கோ, முடியாதவா உடல் உழைப்பு கொடுங்கோ, அதுவும் முடியாதவா எங்களை பற்றி தப்பு பேசாமல் போங்க, நன்னா நாங்கள் பண்ணிப்போம். இது கோடி இருந்தால் இல்லை, கொடுப்பினை இருந்தால் தான் இந்த இடத்துக்கு வர முடியும். தர்மம் பேசுறவனால தான் இங்க வர முடியாது. இனம் கிடையாது. பெரியவாள் பாதம் சரணம், பெரியவா பாதமே துணை, பெரியவா பாதமே கதி. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர், உங்கள் சௌமியாவுடன் சேர்ந்து இந்த மிக மிக பிரத்யேகமான காணொலியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஒரு சுதினம், ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய ஜெயந்தி. இந்த நன்னாளில் சரணாலயத்தில் இருந்து நம்முடைய மகாபெரியவா சரணாலயம் அதை பற்றிய அப்டேட்ஸ் கொடுக்க வேண்டும் என்பது மாமாவின் ஆஜை. அதன்படி நானும் சௌமியாவும் இணைந்து the latest developments in மகாபெரிவா சரணாலயம், அதை பற்றிய அப்டேட்ஸ், இதற்கான இந்த காணொலியை எங்களுடன் சேர்த்து நீங்களும் பயணிக்க வேண்டும் என்று வேண்டி. நமஸ்காரம் சௌமியா. நமஸ்காரம் சவிதா. Very auspicious day we are meeting. Absolutely, absolutely, Savitha. An auspicious day and an auspicious topic. For sharing with the devotees. மாமாவோட ஆசை என்னன்னா வந்து ஊர் கூடி தேர் இழுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா டிவோட்டிஸும் சேர்ந்துதான் இந்த சரணாலயம் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. கர்த்தா வந்து பெரியவா தான் அந்த இடத்துல நங்கநல்லூர்ல அமரணும் அப்படிங்கிறது பெரியவாளுடைய ஒரு விருப்பம். அதுக்கான ஒரு இதையும் வந்து மாமா கிட்ட உத்தரவு கொடுக்கும் பொழுது மாமா அதை எடுத்து டிவோட்டிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ஊர் கூடி தேர் எடுக்கணும்னு சின்ன சின்னதா கான்ட்ரிபியூஷன் பண்ணி இந்த இடத்த வாங்கி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்கு அப்படிங்கும் பொழுது மாமாவோடைய விருப்பம் என்னன்னா இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஓரத்துல நங்கநல்லூர்ல நடக்கிற இந்த விஷயம் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் தெரிஞ்சு நிறைய பேர் இதுல கான்ட்ரிபியூட் பண்ணவா, இது வரணும் தினம் சதா ஸ்மரணை பண்ணி ப்ரே பண்ணிட்டு இருக்கவா, அவளுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிற ஆசை மாமாக்கு. அதுக்காக தான் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃபுல்லா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஏன்னோ என்ன நடந்தது, என்ன என்ஜாய் பண்ணினோம் அங்க நம்ம அந்த சரணாலயம் உருவாக்கும் பொழுது, எப்படி பெரியவா அந்த இடத்துல இருக்கிறத வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரையும் நமக்கு காமிச்சு கொடுக்குறா. அந்த பிளஸ்ஸிங்ஸ் எப்படி நம்ம என்ஜாய் பண்றோம் அப்படிங்கிறது தான் மாமா ஷேர் பண்ணிக்கணுங்க. சோ இந்த பிளஸ்ஸிங்ஸ் என்ஜாய் பண்றோம் அப்படின் போது சவிதா மாமா சொல்றது என்னன்னா, நம்ம அங்க இருக்கிறதுனால மட்டும் இல்ல, தள்ளி இருக்கவா அதை கேட்கும்பொழுது கூட அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நீங்க ஸ்மரணை அதை கேட்டுக்கும் பொழுது அந்த இடத்துல இருந்த அனுபவம் என்னவோ அதை நீங்களும் அனுபவிக்கலாம். மனசா அதாவது ஆத்மார்த்தமா அதை நம்ம கேட்கும் பொழுது நம்மளும் அதை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு மாமா சொல்லியிருக்கா. So that's the whole next half an hour is going to be sharing of the experiences in coming up, making of the Sharanam, new Sharanam. But the Mama starts this video with his thanks to all the devotees. அந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட் மாமாவோடது. அது வந்து இந்த தேங்க்ஸ் கிவிங்கோட இந்த ஒரு வீடியோவை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து இந்த people who were involved in this, இன்ஜினியர் ரமேஷ், ஆர்கிடெக்ட் பத்மா, முத்துமாமா, இவெல்லாம் வந்து அது வந்து நம்ம வார்த்தையால தேங்க்ஸ்னு சொல்லிடலாம். பட் you know from the time of considering this whole thing and the plot வந்தது, இதெல்லாம் பத்தி நீங்க கொஞ்சம் டிவோட்டிஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். சுவிதா, நாங்க மாமாக்கு இந்த உத்தரவு நங்கநல்லூர்ல பெரியவாளுக்கு இடம் வரணும்ன்றது ஒரு 2018 போலவே இருந்தது. ஆனா அதுக்கான ஒரு டைம் வரணும் இல்லையா, நம்மளுக்கு ஒரு திரவியம் இல்ல அவ்வளவா. ஆனா மாமாவுடைய ஒரே ஒரு விஷயம் அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நம்ம இதை எதையுமே நடத்தி கொடுக்கறது இல்ல, பெரியவா நினைக்கிறா, பெரியவா நடத்துறா, நம்ம வந்து அதுல வந்து we are just an instrument, ஒரு ஸ்மால் கருவியா தான் நம்ம இருப்போம், நம்மளோட இது எதுவுமே இல்லை அப்படின்னு மாமா சொல்லுவா. நடக்கணும்னு இருந்தா அதை பெரியவா நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லி. இடம் தேடுறதுக்கு கூட மாமாவும் நானும் முதல் முறையா நம்ம கார்ல போய் எல்லாம், அதாவது எங்கெல்லாம் காலி கிரவுண்ட் இருக்கோ நாங்க சும்மா நின்று மாமா இங்க ஒரு கிரவுண்ட் இருக்கு அங்க இருக்கு கிரவுண்ட் இருக்குன்னு விடாம நங்கநல்லூர் ஃபுல்லா சுத்தி வந்தோம். ஆனா நம்ம கிட்ட அப்போ ஒரு பைசா எதுவும் கிடையாது. ஆனா எப்படி வந்தது, எப்படி வாங்கினோம், எல்லாமே இன்னைக்கும் எனக்கு ஒரு பெரிய மிராக்கிளா தான் இருக்கு சவிதா. நம்மளுக்கு தள்ளி நிற்கும் பொழுது இந்த மாதிரி தோணும் போது மாமாக்கு அதை எப்படி அனுபவிப்பாங்கன்னு தான் நான் நினைச்சு வியப்பேன் நானு. அதாவது இந்த ஒரு பெரிய விஷயத்த அவர்கிட்ட கொடுத்து அந்த நங்கநல்லூர்ல சரணாலயம் உருவாகும் போது அதை எடுத்து அத்தனை ஒரு பக்திய நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, இது நடக்கும், இது பெரியவாளுடைய கருணை, இது பெரியவாளுடைய விஷயம், அவரே நடத்திப்பார்.
அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. மாமா சொல்லுவா, நான் எங்க போறேன் எங்க வரேன், எனக்கு கால் இல்லை எதுவும் கையும் இல்லை, நீங்க தான் எனக்கு கால் கை அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது நம்ம கண்ணுல ஜலம் வந்துடும். ஏன்னா எத்தனையோ பேர வாழ்க்கைகளுக்கு ஒளி கொடுத்துட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்க மாமா வந்து அந்த மாதிரி சொல்லும் பொழுது அவருக்கு எந்த விதத்திலயும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு மனசுல நம்மளுக்கும் வந்துடும். சோ அந்த மாதிரிதான் இடமெல்லாம் பாத்துட்டு இருந்தோம் சொல்லிட்டு ஒரு டைம்ல எனக்கு தோணிட்டு நம்மளே புரோக்கர் ஆயிடலாம் போல இருக்கு அப்படிங்கிற அந்த அளவுக்கு அத்தனை லேண்ட் நங்கநல்லூர்ல எல்லாம் தெரிஞ்சிருந்தோம். பட் இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம முன்னாடியே ஒரு முறை ஷேர் பண்ணிருந்தோம் சொல்லிட்டா. ரவிங்கிற ஒரு டிவோட்டி வந்து மாமா கிட்ட வந்து தன்கிட்ட இருக்க ஒரு லேண்ட வந்து நாம் திரிவாளுக்காக சொன்ன ஒரு விஷயம். இதுக்கப்புறமா வந்து நம்ம எல்லாமே குடுக்கறேங்கிற ஒரு விஷயம் இருக்கு, லீகாலிட்டிஸ் நிறைய இருக்கு. சோ அதையெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளால அதை இடம் எடுத்துக்க முடியலனாலும் கண்டிப்பா ரவி சார் நினைக்காம முடியாது. ஏன்னா ஒரு பிள்ளையார் சுழினா நம்ம அந்த ரவி சார் நினைச்சுக்கலாம். நம்ம அது அந்த பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்தது முடியுங்கிறது. அங்க இருந்து ஆரம்பிச்சு நம்ம வந்து இடம் பார்க்க ஆரம்பிச்சோம். நிறைய இடம் பார்த்து பெரியவா இந்த இடம் சூஸ் பண்ணி, மாமா சொல்லுவா இந்த இடம் கொஞ்சம் ரோட் சின்னதா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மாமா சொல்லுவா பெரியவாளுக்கு தெரியும் எந்த இடத்துல வந்து உட்காரணும்னு. இது நம்ம வந்து கணக்கு போட்டு நான் 100 feet ரோட்ல பெரியவாளை உட்கார வைக்க போறேன் அப்படி கிடையாது. பெரியவா எங்க நீ 100 feet ரோட்ல 100 இடம் பாரு, ஆனா அவர் எங்க உட்காரணும்னு நினைக்கிறாரோ அங்கதான் உட்கார போறேன் அப்படின்னு சொல்லி. சோ நம்ம முன்னாடியே ஷேர் பண்ணிருந்தோம் சரிதா. பெரியவா அழகா வந்து தர்மலிங்கேஸ்வரர் கோயில் நங்கநல்லூர் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து மாமா நங்கநல்லூருக்குள்ளே பார்க்கணும். இந்த பர்டிகுலர் அட்ரஸ் கண்ணன் நகர் அப்படின்னா யூஸ்வலா அந்த லொக்காலிட்டியில இருக்கவளுக்கு கண்ணன் நகர்னா மடிப்பாக்கம் தான் தோணும். பட் திஸ் இஸ் கண்ணன் நகர் நங்கநல்லூர். சோ ஜஸ்ட் ஆஃப்டர் த பில்டிங், பெரியவாளோட பில்டிங் தாண்டி போனா 2 பில்டிங் தாண்டினா அது மடிப்பாக்கம் ஆயிடுது. பெரியவா எப்படி அந்த நங்கநல்லூருக்குள்ள அந்த நங்கநல்லூர் எல்லைக்குள்ள உட்கார்ந்து இருக்காரு அப்படிங்கறதுதான் வந்து நான் நங்கநல்லூர் சேர்ந்தவங்க சரிதா. சோ நங்கநல்லூர்ல ஆஞ்சநேயர், நங்கநல்லூர்ல இல்லாத சுவாமியே கிடையாது, எல்லா கோயிலுமே இருக்கு. ஒரு சோ அந்த இடத்துல நம்ம பெரியவா வரா, அந்த இடத்துல பெரியவாளோட சொன்னாலே அமையறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு குதூகலமான விஷயம். ரெஜிஸ்ட்ரேஷன் கூட வந்து சகஸ்ரநாமம் ஜெபிப்போம் சரணாலயம் அமைப்போம்னு மாமா நம்மளுக்கு சொல்ல சொல்லி அது ஆரம்பிச்ச 100வது நாள் அந்த டாக்குமெண்டேஷன் ஆனது. 108 நாள் கூட்டு பிரார்த்தனை. அதுதான் மாமா சொல்லுவா, பெரியவாளுடைய சங்கல்பம் நங்கநல்லூரிலே சரணாலயம் உருவாக வேண்டும் என்பது. அதை நம்ம வந்து நம்ம வழியா அதை பெரியவா முடிச்சுக்கிறார் அதுதான் அப்படின்னு மாமா அதை ரொம்ப அழகா சொல்லுவார். இப்ப மாமா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நங்கநல்லூர்ல நமக்கு இந்த சரணாலயம் வரணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கு. அதுக்காக தான் அந்த லிக்கித ஜபமும் எழுதிட்டு இருக்கோம். அடுத்து வந்து என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா வந்து ஒரு அகண்ட சகஸ்ரநாமம் வச்சுக்கணும், பாராயணம், அகண்ட சகஸ்ரநாம பாராயணம் வரணும் அப்படின்னு சொல்லி. சகஸ்ரநாம பாராயணம் எதுக்காகன்னா வந்து நம்ம வந்து சரணாலயம் உருவாகுவதற்காக. இந்த சரணாலயம் உருவாகணும் அப்படின்னா வந்து பெரியவா சொல்லியிருக்கான்னு சொன்னேன் இல்ல சரிதா. சகஸ்ரநாமம் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணினாலே வெற்றி நமக்கு எந்த விஷயத்திலயுமே கிடைக்கும் அப்படின்னு. சோ மகாபெரிவா வந்து அது அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கா. சோ ஒரு விஷயம் ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு நினைச்சா ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கன்னு நிறைய மகாபெரிவா சொல்லியிருக்கா. சோ அதே மகாபெரிவா நங்கநல்லூர் வந்து ஒரு புனிதமான க்ஷேத்திரம்னு சொல்லியிருக்கா. அந்த மகாபெரிவா வந்து பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம அற்புத ஆசான் கிட்ட வந்து இந்த நங்கநல்லூர் க்ஷேத்திரத்துல சரணாலயம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. சோ மாமா வாக்கு மகாபெரிவா வாக்கு, மாமாக்கு மகாபெரிவா வாக்கு வேத வாக்கு. அதனால மாமாவை வந்து இந்த நங்கநல்லூர்ல சரணாலயம் அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை ஒரே நேரத்துல சௌமியா நீங்க சொன்ன மாதிரி அகண்ட சகஸ்ரநாம ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. மாமா திருப்பி திருப்பி அந்த எத்தனை டிவோட்டிஸ், எத்தனை பிரார்த்தனை, எத்தனை கைங்கரம்னு உருகி தேங்க் பண்ணிருக்கா நம்மளோட இந்த வீடியோல. இதுல வந்து இந்த பெஸ்ட் பார்ட் வாஸ் அந்த பூமி பூஜை பண்றதுக்கு நாள் குறிச்சப்போ அந்த வே த ஓல்ட் பில்டிங் வாஸ் டெமாலிஷ்ட். ஆமா, அதுக்கு அதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும் பொழுது கூட சொல்லிட்டா அது ஒரு மிராக்கிள். நம்ம எப்படி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல கூட வந்து பெரியவாளுடைய இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவாளை வந்து அவ வரவேற்று உட்கார வச்சு அவ எழுந்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சைன் வாங்கிண்டா அப்படிங்கிறது வந்து பெரியவாளோட பிரம்மாண்டத்தை தான் குறிக்கிறது இல்லையா. ஏன்னா ரெஜிஸ்டர் ஆபீஸ்னா நம்ம போய் எழுந்து நின்று உட்கார்ந்து சைன் பண்ணோம், நம்ம லைன்ல நிக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல மகாபெரிவாளுடைய ஒரு சரணாலயம் வரப்போறது, ஒரு மெடிடேஷன் சென்டர் மாதிரி இருக்க போறது அப்படின்னு சொன்னோன்னு அவளே வந்து நம்ம ட்ரஸ்ட்ன்னு போனவாளை உட்கார வச்சு அவ மரியாதை கொடுத்து பண்ணினதுங்கிறது வந்து அது ஒரு பெரிய மிராக்கிள். அதாவது அங்கிருந்தே பெரியவாளுடைய பிரம்மாண்டம் தெரியறது அப்படின்னு
பெரிவாளுடைய ரெஜிஸ்டர் ஆகி பெரிவாளோட டாக்குமெண்ட்ஸ் ரிசீவ் பண்ணும்போது சவிதா எதுவுமே கோஇன்சிடென்ஸ் இல்லைன்னு சொல்லுவா மாமா, எல்லாமே கொரியோகிராஃபி அப்படின்பா. வேத விற்பனர்கள் வந்து முத்துமாமாத்துல இருந்தா அது வந்து நம்மளுடைய லாயராத்துக்கு யார் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அந்த லாயராத்துக்கு போகும்பொழுது கூட அங்க வந்து வேதம் சொல்லி அந்த பெரிவாளுடைய அந்த டாக்குமெண்ட்டை வந்து வாங்கிட்டா. அது வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணல, அவ அங்க இருக்கவும் இந்த டாக்குமெண்ட்ஸ் வரவும் அவ வந்து அதை வேதம் சொல்லி அதை ஆசீர்வாதமா எடுத்துன்றது வந்து அது வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மொமெண்ட். சரிங்களா? அது இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா வந்து நம்ம பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கேயுமே தலை தூக்க கூடாது அப்படின்பா மாமா. நம்ம பண்றோம், நான் கொடுத்தேன், நான் இவ்வளவு பண்ணினேன் பெரிவாளுக்குன்னு கிடையாது, உன்னை பண்றதுக்கு பெரிவா வந்து அருள் பண்ணிருக்கா அப்படின்னு நினைக்கணும் அப்படின்பா மாமா. அதனால நாங்கிற ஒரு விஷயமே இல்லைங்கிறது வந்து பெரிவா வந்து அந்த எவ்ரி நிமிஷம் காமிப்பாரு. இப்ப இது மாதிரி எப்படி வாங்கிண்டா, அப்புறம் முத்து மாமா கிட்ட வந்தது, அதுக்கப்புறமா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் வந்து மாமா கிட்ட வருது. அப்புறம் சௌமியா இதுல வந்து ஆணி வேர் அப்படின்னு சொல்ற மாதிரி the people involved from the initial stages once the plot was finalized and அந்த விரைவா அனுபவத்தால மாமா ஓகே சொல்லி அந்த இடம் வந்ததுக்கு அப்புறமா பண்ண வேண்டிய அந்த ஒர்க் அண்ட் அந்த இன்வால்மெண்ட் இன் அந்த பிளாட்டோடைய இதுல இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஆணிவேரா இருந்த சுப்பிரமணியம் மாமா, அப்புறம் இன்ஜினியர் ரமேஷ் சார், அப்புறம் பத்மா மேம் ஆர்கிடெக்ட், அந்த பிகினிங்ல இருந்து அந்த இன்செப்ஷன் ஸ்டேஜ்ல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே கூட சொல்லலாம் அவளோட இன்வால்மெண்ட் சின்ஸ் ஐ எம் இன் பெங்களூர். நீங்க வந்து இங்க ஆன் அ டே டு டே பேசிஸ் யூ ஹேவ் இன்டராக்டட் வித் them closely. So I think devotees should know about the people behind this pillars behind the pillars அந்த மாதிரி. சவிதா the day that இந்த சைட் தான் பெரிவாளுக்கு அப்படின்னு ஒரு we have not exchanged the document, means documents எல்லாம் finalize ஆகி நம்மளுக்கு ஓகே இந்த இடம் தான் வாங்க போறோம் அப்படின்னு நினைச்ச அந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள் சவிதா. பேச்சே கிடையாது, அவ்வளோ ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு எல்லையே இல்லை, அப்படி ஒரு நாள் அது. அதை கண்டினியூ பண்ணறதுக்கு அந்த முதல்ல நம்ம வந்து 3 பேர் நம்ம முத்துமாமா எதுவா இருந்தாலும் நம்ம சரணாலயத்துல இருந்து ஆரம்பிப்போம். பெரிவாழ்த்த நமஸ்காரம் பண்ணிட்டு மாமாவை பார்த்துட்டு உத்தரவு வாங்கிட்டு அங்க இருந்தா கிளம்புறது. கணேஷ் சார், நம்ம சங்கீத வித்வான் டாக்டர் கணேஷ் அவரு, அப்புறமா வந்து அது நல்ல ஒரு விஷயம் பாருங்க, பிள்ளையார் சுழி மாதிரி அவர் கூட நமக்கு எப்பயுமே கணேஷ் சார் இருந்தாருன்னா. கணேஷ் சார் எப்படின்னா வந்து he has a reach to so many people. அதாவது வந்து அவருக்கு வந்து கனெக்ட் நெட்வொர்க் இஸ் பெஸ்ட் ஃபார் கணேஷ் சார். எதுவா இருந்தாலும் வந்து இம்மீடியட்டா வந்து நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சார் எங்களுக்கு இதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், இதை பத்தி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, உங்களுக்கு ஏதாவது நெட்வொர்க்கிங் கனெக்ட் எதுவா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் திங் இம்மீடியட்டா வித்தின் அந்த ஒரு போன் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அந்த ரிங் முடியறதுக்குள்ள அவர் எடுத்துருவாரு, கண்டிப்பா எடுத்துருவாரு. இல்லைன்னா ஐம் பிஸி, ஐ கால் பேக் சொல்லி பண்ணிடுவாரு, கண்டிப்பா பண்ணுவார். அந்த மாதிரி கணேசன் தான். அப்புறமா முத்து சுப்பிரமணியம் சார் பாத்தீங்கன்னா, நான் மாமா கிட்ட விளையாட்டா சொல்லிட்டு இருக்கிறது முத்து மாமா எங்கள் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். முத்து எங்கள் சொத்து அப்படின்னு சொல்லி நான் விளையாட்டாவை சொல்லிட்டு இருக்கேன் நானு. அப்படி ஒரு அம்பிள்னா நமஸ்காரம் பண்ணும்போது உத்ராட்சம் கூட தரையில் பற்றப்படாதுன்னு மனசு சுத்தத்தோட பண்றாரே முத்து மாமா, நான் அவருக்கு பணிந்து சொல்லுவேன், ஓரிகைக்கு ஒரு மணிமாமான்னா சரணாலயத்துக்கு ஒரு முத்து மாமா. அப்புறம் மகாபெரிவாளுடைய வழிகள் அப்படிங்கிறது வந்து அவர் தன்னுடைய லைஃப்லயே அதை நடத்தின்னு இருக்காரு. தட் இஸ் ஹவ் ஹி டஸ் எவ்ரிதிங். ஒரு அர்ப்பணமாவே பண்ணிட்டு இருக்காரு அவர் முத்துமாமா. முத்துமாமா வந்து இந்த சரணாலயம் எல்லாம் வரத்துக்கு முன்னாடி இருந்தே மாமாவை பார்த்து மாமா கிட்ட வருவா. முத்துமாமாவும் அவ வயசு சுகன்யா 2 பேருமே வந்து மாமாவை சேவிக்க வருவா, பார்க்க வருவா, பெரிவாளை பார்த்து. சோ அவர் வந்து என்னன்னா வந்து இஸ் a structural engineer சரிதா. அதாவது ஸ்ட்ரக்சரல் என்ஜினியர்னா ஹீஸ் a veteran. பல வருஷமாவே பல காலங்களுக்கு முன்னாடியே decades back he has developed some of the best buildings, landmark buildings எல்லாம் அவர் வந்து பண்ணிருக்காரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல. So when this came up, right, மாமா வந்து நீங்க பண்றியாரெல்லாம் அவர் முன்னாடி நிக்கிறாரு. அதுதான் மாமா சொல்வா, இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான ஆளெல்லாம் பெரிவா கொண்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சோ முத்துமாமா வந்து எவ்ரிதிங் அண்ட் எனிதிங் தானே இண்டிபெண்டா எடுத்து பண்ணி, அதாவது எண்ட் டு எண்ட் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்க சரிதா. அது நத்திங் டு டிராப், ரைட். அது வந்து அந்த எண்ட் டு எண்ட் அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னா நம்ம வந்து அந்த முத்துமாமா கிட்ட கத்துக்கணும். அது அவருடைய ஏஜுக்கு, ரைட், ஹி இஸ் 72, 73, 74 இயர்ஸ் மாமாக்கு. ஆனா அந்த ஏஜுக்கு அந்த சுறுசுறுப்பு வந்து we have to learn from him. அமேசிங் பர்சனாலிட்டி முத்துமாமா. சோ அவர்
அண்ட் எல்லாம் பண்ணிட்டு தான் எதுவுமே பண்ணாத மாதிரி அமைதியா உட்காந்துருப்பாரு ஆக்சுவலா. சோ தட் லைக் இன் ஹிம் a lot. சோ அவர் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஆர்கிடெக்ட் பத்மா பாஸ்கர், ஸ்ரீமதி பத்மா பாஸ்கர். வெரி இன்ட்ரெஸ்டிங் எப்படி ஸ்ரீமதி பத்மா பாஸ்கர் வந்தா அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா அவளுக்கு சரணாலயம் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போது கணேஷ் சார் தான் வந்து, அவ வந்து ஆல்ரெடி ஜிஆர் மாமா கிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தா. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவர் கணேஷ் சாரோட நம்ம சரணாலயத்துக்கு வர ஒரு வாய்ப்பு இந்த விஷயமா. அப்ப வந்து அவ ஆர்கிடெக்ட் அண்ட் ஷீ வாண்டட் டு டூ எவ்ரிதிங் ஃபார் சரணாலயம். ஏன்னா ஒரு கட்டடம்ன்றது வந்து ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ங்கிறது முத்துமாமா. பட் அது எப்படி வரணும் அப்படிங்கறது, அந்த இமேஜினேஷன் கொடுக்கறது வந்து அதனுடைய அந்த வரைபடம், அந்த அந்த எவ்ரி லுக்ஸ் எப்படி இருக்கும் அப்படி எல்லாம் வந்து பத்மா பாஸ்கர் தான் பண்ணா. அண்ட் அதுல வந்து பியூட்டிஃபுல்லா, நான் முன்னாடியே நம்ம ஒரு எபிசோட்ல சொல்லிருக்கோம் சரிட்டா, அதுல வந்து ஒரு மீனியேச்சர் வீணை, பெரியவாளுக்கு வீணைன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வீணை வைக்கணும் அப்படின்னு டிசைன்ல அவ காமிக்கிறா. அவ காமிச்சுட்டு இருக்க அதே தருணம் சரிதா, நோ எக்ஸாஜரேஷன், நோ எக்ஸாஜரேஷன். அதே அந்த விரல வச்சு அந்த பிளான்ல அதை காமிச்சுட்டு இருக்கா. எக்ஸாக்டா ஒரு டிவோட்டி. தட் வாஸ் அரௌண்ட் 3 PM. சோ 3 PM சரணாலயத்துக்கு வரவா யாருமே ரொம்ப கிடையாது, யாருமே வரமாட்டா. ஏன்னா நம்ம வந்து 5 o'clock தான் ஓபன் பண்ணுவோம். இந்த டிஸ்கஷனுக்காக சரணாலயம் ஓபன் ஆயிருந்தது. கரெக்டா ஒரு மீனியேச்சர் வீணை கொண்டு நம்ம மாமா கிட்ட தரா. மாமா, நம்ம சரஸ்வதிக்கு வைக்கிறதுக்காக இந்த வீணை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி. இப்போ சச்ச இது தெரியவா நம்ம பிளஸ் பண்ற ஒரு ஃபீலிங் வி கெட், அந்த அனுபவம். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து இது எப்படி வரப்போகுது அப்படின்னு நம்மளோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதை பிளான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஆர்கிடெக்ட் பத்மா. சோ பத்மாவோடது அண்ட் அப்கோர்ஸ் தி எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் முத்துமாமா இஸ் ஆல்வேஸ் தேர். சோ இதை கம்பைன் பண்ணி தான் அந்த சரணாலயம் எப்படி வருது அப்படிங்கறத பண்றோம். சரி, அண்ட் தென் தேர் இஸ் an எக்ஸிகியூஷன். முத்துமாமா வந்து டிசைன் பண்றா, ஆர்கிடெக்ட் டிசைன் பண்றா, முத்துமாமா வந்து இஸ் கிவிங் ஆல் ஹிஸ் எக்ஸ்பீரியன்ஸ். பட் அதுல போய் யார் வந்து ஃபீல்ட்ல எக்ஸிக்யூட் பண்ண போறா அப்படின்னு ரமேஷ்னு ஒரு இன்ஜினியர். அகைன் ரமேஷ் வந்து ரவி சார் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் லேண்ட் கொடுக்குற டைம்ல இருந்தே வந்து ஹி வாஸ் என்கேஜ்ட் இன் தி டிஸ்கஷன்ஸ். அதனால வந்து சைட் ஆரம்பிக்கணும் அப்படிங்கும் போது முத்துமாமா சார் பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கி ரமேஷே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் பண்றாரு. ஏன்னா வந்து அந்த சைட் இஸ் நாட் எட் அனதர் ஸ்ட்ரக்சர், அப்படி கிடையாது. இது ரமேஷ் கட்டுற இன்னொரு கட்டிடம் இல்ல, முத்துமாமா பண்ற இன்னொரு, இது வந்து இட்ஸ் லேண்ட்மார்க். பெரியவா நம்மளுக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுத்திருக்காரு. அதனால வந்து இது வந்து ஒரு it has to be done with the whole அர்ப்பணிப்பு. அண்ட் பண்றவாலும் பெரியவா பக்தாளா இருந்தாலும் அதை விட பெஸ்ட் வேற எதுவுமே கிடையாது. அது அப்படித்தான் வந்து அமையும். ஏன்னா பெரியவாளோட மகாபெரிவா சரணாலயம் அமைக்கிறதுக்கு வந்து வேற யாராலையும் வந்து பண்ண முடியாது. பெரியவாளோட அருமை தெரிஞ்சு டிவோட்டீஸால மட்டும்தான் அது பண்ண முடியும். அதனால இந்த டீமே வந்து ஒரு பெரியவா டீம், பெரியவா சோசன் டீம் that's executing. எனக்கு இதுல ஒரு சொல்லக்கூடாது அட்வான்டேஜ், எனக்கு நம்ம எங்க வீட்டு பக்கத்துலயே இருக்கு சவிதா, ஜஸ்ட் 2 to 3 minutes வாக். சோ எனக்கு எப்ப நினைக்கிறேனோ நான் போய் சரணாலயம் சைட்ல போய் பார்த்து ரமேஷோட பேசுறதுக்கும் முத்துமாமாவோட பேசுறதுக்கும் அது ஒரு அனுகிரகம். ஓல்டு பில்டிங் வந்து இட் ஹேட் டு பி டெமாலிஷ்ட் பிகாஸ் இந்த புது மகாபெரிவா சரணாலயம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம பூமி பூஜாக்கு டேட்டும் பார்த்தாச்சு. அப்போ the previous structure was there. So அப்போ வந்து you were there and you were a witness of that miracle. அது how it happened. அத பத்தி கொஞ்சம் சொல்லிருக்கோம், பட் பிரீஃபா இந்த சரணாலயம் அப்டேட்ல நீங்க சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்படி மீட் பண்ணோம், அந்த செல்லர் எப்படி மீட் பண்ணோம், அப்புறம் நம்ம வாங்கின்றது, அப்புறம் அவகிட்ட முத்துமாமா வந்து that experience in negotiating the whole thing. I could really admire the way that முத்துமாமா was doing everything. எவ்வளவு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு வருது அப்படின்னு. he saved us a few lakhs there with his experience. அதை பண்ணினோம். அதுக்கப்புறமா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனது. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல வந்து முத்துமாமா பிகாஸ் he was பக்கா எக்ஸிகியூஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த சாயில் டெஸ்ட் பண்றது, அந்த போர்வெல் பண்றது, எவ்ரிதிங் தட் வாஸ் எக்ஸிக்யூட்டட் பேரலி, அதெல்லாம் பண்ணா. அப்புறம் அந்த எக்ஸிஸ்டிங் பில்டிங் வாஸ் வெரி ஓல்ட் பில்டிங் சவிதா, அதை வந்து டெமாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெமாலிஷ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா வந்து டெமாலிஷன் கூட நம்ம வந்து we have to actually apply for permission. பிளஸ் நியூ பில்டிங்க்கும் பிளான் போட்டு அதுக்கும் நம்ம அப்ரூவல் வாங்கணும். ஸோ டெமாலிஷன் அப்ரூவலும் வரணும், நியூ பில்டிங் அப்ரூவலும் வரணும். இதுக்கு நடுவுல வந்து மாமா வந்து ஆல்ரெடி டேட் பிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம பூமி பூஜை என்னைக்கு பண்றோம்ன்றத தெளிவா உத்தரப்படி நம்ம வந்து பிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? 25th January பிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனா நம்மளுக்கு வந்து டெமாலிஷன் பண்றதுக்கே வந்து அப்ரூவல் வரல. சோ நம்ம எப்படி வந்து பூமி பூஜை பண்ணிட்டு டெமாலிஷன் பண்ணா, முன்னாடி சொன்ன மாதிரி அந்த இடம் விருத்தி ஆகணும். அதை போய் நம்ம இது பண்ணா டெமாலிஷன் பண்ணா நல்லா இருக்காது, பெரியவாளோட இடமாச்சு அப்படின்னு.
அப்போ வந்து ரமேஷ் தான் வந்து மாமாவை பார்த்து காலையில கேட்டாரு, இந்த மாதிரி இப்படி இருக்கே மாமா, ரொம்ப டிலே ஆகுது, சண்டே அன்னைக்கு வந்து பந்த் வேற, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்பா, இது பெரியவாளோட இடம், பெரியவாளோட அனுகிரகம்னா கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாம போ அப்படின்ட்டு. அப்ப ரமேஷ் வாஸ் டாக்கிங் டு மீ, சௌமியா கவலைப்படாம போங்கிறா, ஆனா வந்து எனக்கு எப்படி, எனக்கு புரியவே இல்லை சௌமியா, எனக்கு படபடப்பா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். நாங்கெல்லாம் இந்த மாதிரி வருஷம் முன்னாடி இருந்தோம், இப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா விட்னஸ் மிராக்கிள், பெரியவாளுடைய அனுகிரகம் அற்புதம்ங்கிறத நம்ம ஒவ்வொரு நிமிஷமா பாக்குறோம், அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. பாத்தீங்கன்னா அன்னைக்கு இட் வாஸ் அ ஃப்ரைடே ஈவினிங் தட் ஆபீசர் இஸ் காலிங் அண்ட் டெல்லிங் வந்து இந்த டெமாலிஷன் நீங்க பண்ணிக்கோங்க, என்ன சொல்றதுனே தெரியல. அண்ட் தென் அன்னைக்கு ஃபுல்லா, சாட்டர்டே அன்னைக்கு ஃபுல்லா மார்னிங் டெமாலிஷன். சவிதா, அவ்வளவு பெரிய பில்டிங்க ஃபுல்லா டெமாலிஷன் பண்ணி டெப்ரிஸ் எல்லாம் கிளியர் பண்ணி the site was ready 24 hours, the demolition done. அங்க ஒரு அந்த டெமாலிஷன் நடக்கும்போது நான் போய், மாமா வந்து என்ன பண்ணலாம் அப்படி, ரொம்ப டெமாலிஷன் இருக்கு, அங்க போய் கார்ல மாமாவால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நான் போய் பார்த்துட்டு வரேன் மாமான்னு சொல்லி போனா, அங்க வந்து ஒரு முஸ்லிம் அவர் தான் வந்து அந்த டெமாலிஷன் பண்ணிட்டு இருக்காரு. இட் வாஸ் சச் a wonderful thing. பெரியவா வந்து, பெரியவாளை பொறுத்தவரையும் எம்மதமும் சம்மதம் எல்லாரும் ஒண்ணுதான் பெரியவாளை பொறுத்தவரையும், அப்படியா அந்த மாதிரி it was more inclusive. 20 வருஷத்துக்கு மேல தெரியும் அப்படின்னு சொல்லி ரைட் பர்சன் ஃபார் தட் வந்து அவர் அத்தனை டெடிகேட்டடா வந்து அந்த வேலையை நமக்கு பண்ணி கொடுத்தாரு இல்லையா? கரெக்ட். சோ அதை அழகா பண்ணி அத இடிச்சது கூட ஏதோ இடிச்சோன்னு சொல்லலாம் சவிதா. அந்த டெப்ரிஸ் அத்தனையும் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இட் வாஸ் சோ திஸ் திங். பட் அந்த டெப்ரிஸ் எல்லாமும் கிளியர் பண்ணி எவ்ரி சண்டே வந்து பந்து, மண்டே அன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு மழை சவிதா. அதுதான் வந்து மாமா பேசும்போது சொன்னா, பெரியவா தன்னோட தானே புனிதம் பண்ணிக்கணும், நம்ம என்ன பண்ணினாலும் முடியாது. வர்ண பகவான் வந்து அந்த இடத்தெல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கு ஒரு பிளஸிங் கொடுத்தாருன்னா, and that day the rain was unexpected. Nobody expected. Even the meteorological department, Chennai CMD was saying, இதை எப்படி மிஸ் பண்ணணும்னு தெரியல, அதுக்கான அலர்ட்டே வரல, ட்ரெயின் அலர்ட்டே இல்ல, அப்படி ஒரு மழை. இது நமக்கு தெரியும், அது எதுக்கு வந்ததுன்றது நம்மளுக்கு தெரியும். நம்ம அதை ரொம்பவே மழையை சந்தோஷத்தை அனுபவிச்ச மாதிரி பெரியவாளுடைய அருள்மழையும் நம்ம அந்த இடத்துல அனுபவிச்சோம் சரிதா. அந்த பூமி பூஜையும் வேத பாராயணத்தோட பண்ணி ரொம்ப பிரமாதமா முத்து மாமா சங்கல்பம் பண்ணி மாமா நேர்ல வந்து ஹோல் ஃபேமிலியோட வந்து இருந்து மாமா சொல்லுவா, பெரியவா அனுகிரகம் இருந்தா எதுவோ அது நடக்கும் அப்படின்னு. மாமா வந்து எப்பயுமே சவிதா பெரியவா வழி நடத்தி பெரியவா தன்னை இந்த பாதையில பண்ண அப்புறமா எப்பயுமே வந்து லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து சவிதா. கண்டிப்பா தன்னோட குடும்பமும் லோகா சமஸ்தான் வருது, குடும்பம் ஃபர்ஸ்ட் அடுத்ததுன்னே கிடையாது. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி டீச்சரும் கூட பக்கத்துல நின்று இத்தனை விஷயங்கள்ல வந்து பண்றதுங்கிறது வந்து it's a different feeling altogether. There's a lot of sacrifice from the family also. So அவ வந்து ஆனா வந்து மாமாவுடைய இது வந்து லோகத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சுட்டார். வீரவாதே சதம் சதம் வீரவாதேர் வீரவாதே சதா முச்சந்தோ சந்து சதம் வீரவாதேர் வீரவாதே சதா முச்சந்தோ वोजिष्ठेभिर्नृपतिर्वज्राबाहुः सङ्गे समत्सु दुर्वणिः प्रतन्योने आन इन्द्रो हरिष्णो विष्णो पाहि पाहि विष्णो इति विष्णो पाहि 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 यज्ञं यज्ञं पाहि पाहि सकल विद्या पारंगता सिद्ध्यर्थम राजद्वारे उद्योगद्वारा उन्नत स्थान अवाप्त्यर्थम कर्म सर्व सत्संग सत्कार्य सिद्ध्यर्थम उपरि उपरि शोभन अवाप्त्यर्थम अस्मते ओम भूः मम भक्तं समस्त नानाविध परिमल पत्र पुष्पाणि समर्पयामि धूप दीपार्थं अक्षतान् समर्पयामि भूर्भुवस्सुवः ओम माधवाय नमः, ओम गोविंदाय नमः, ओम विष्णवे नमः, ओम मधुसूदनाय नमः, ओम त्रिविक्रमाय नमः, ओम वामनाय नमः, ओम श्रीधराय नमः, ओम हृषिकेशाय नमः, ओम पद्मनाभाय नमः, ओम दामोदराय नमः। ओम वेदाहमेदं पुरुषं महान्तं आदित्यवर्णं तमदत्तद्वारे सर्वाणि रूपाणि विचित्रवेदः नामानि कृत्वाभिमतनिगदास्ते धाता वृत्ताद्धार चक्रपुर विद्वान् प्रदशस्तदहामेवं विद्वान् तैः भवति नान्यपन्थाय नाय नमः। वास्तुपुरुषाय नमः।
अनेकोटि प्रार्थना प्रदक्षिण नमस्कारान् समर्पयामि उकंदु नाची ग्रंथियों हर शंकर जय जय शंकर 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 हर हर शंकर जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय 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 शंकर हर हर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर शंकर जय जय शंकर हर हर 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 शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर ओम रुद्राक्ष किरीटधारिणे नमः ओम भस्मोद्धूलित विग्रहाय नमः ओम सर्वज्ञाय नमः ओम सर्वचराचरव्यापकाय नमः ओम अनेकशिष्य परिपालकाय नमः ओम मनस्साञ्चल्य निवर्तकाय नमः ओम अभयहस्ताय नमः ओम भयापहाय नमः ओम यज्ञाय नमः ओम देवनामूर्तये नमः ओम शैव वैष्णवादिमान्याय नमः ओम शंकराचार्याय नमः ओम दंडकमंडलहस्ताय नमः ओम वीणामृदंगादि सकलवाद्यनाथ स्वरूपाय नमः ओम रामकथा रसिकाय नमः ओम वेदवेद नमः ओम श्री त्रिपुरसुंदरी समेत श्री चंद्रमौली नमो भजं वै श्रवणाय वर्महे समेत मांगामगामाजमुख्यं रामेश्वरो वै श्रवणो ददातो कुबेराय वै श्रवण महाराजाय नमः இது அந்த பூமி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இதெல்லாம் இந்த சாயில் டெஸ்ட் அந்த போர்ஹோல் டெஸ்ட் அப்புறம் ஆல் த எல்லாமே பண்ணினா அப்புறம் அங்க வந்து இது இருக்கு இல்லையா, நம்மளுக்கு வந்து ஒரு வெல் இருக்கு. சோ எவ்ரிதிங் இஸ் டிஸ்கஸ்ல. வெல் க்ளோஸ் பண்ணணுமா வேண்டாமா, வெல் வாட்டர் யூஸ் பண்ண போறோம். பெரியவாளுக்கு வந்து எப்பயுமே கிணறு இருக்க இடம் வந்து பிடிக்கும். சோ அந்த கிணறை நம்ம க்ளோஸ் பண்ணக்கூடாது. சோ இந்த மாதிரி ஸ்மால் டிஸ்கஷன்ஸ் வேர் ஆல்வேஸ் தேர் டு மேக் ஷுர் தட் சின்ன இடமா இருந்தாலும் அது வந்து பெரியவாளுக்கு அமைப்பா அந்த இடம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லாட் ஆஃப் தாட்ஸ் ஆர் கோயிங் இன்டு தட். அந்த பெரியவா வந்து கைண்ட் ஆஃப் இன்ஸ்பயர்ஸ் அண்ட் கிண்டில்ஸ் எவ்ரிதிங். ஸ்மாலர் திங்ஸ் நம்ம மிஸ் பண்ணிருப்போம், ஆனா அந்த பெரியவா வந்து எடுத்துக்காட்டி ஞாபகப்படுத்துவா. That's what we are seeing every day. Savitha. Actually it is the other way around. அது மகாபெரிவா சரணாலயம்
200% பெர்ஃபெக்ஷனோட வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நமக்கு தெரியாத விஷயங்களை அந்தந்த சமயத்துல பெரியவா பார்த்து நமக்கு இது பண்ணிட்டு இருக்கா. அதுதான் வந்து அது வந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்திலயும் உணர நமக்கு இன்னும் பிரமிப்பு ஜாஸ்தி ஆகும். மாமா மேல இருக்கிற அந்த பிரமிப்பு, மகாபெரிவா மேல இருக்கிற அந்த ஒரு பக்தி, அதெல்லாம் வந்து இட்ஸ் அன் அமேசிங் திங். அந்த ஆமா, அதுக்கப்புறம் அந்த இது நியூ லுக் ஆஃப் சரணாலயம் எப்படி வரும் அப்படிங்கறதும் பத்மா போட்டு காமிச்சிருக்காங்க. அது வந்து மாமா கேலண்டர்ல கூட நம்ம மாமா அது பண்ணிருக்காங்க. சோ இங்க வந்து அந்த குழந்தைகளை வேதம் சொல்லியிருந்தா இதுவும் ஒரு வேத பாடசாலை. சரணாலயத்தில் வந்த உடனே முதல்ல குழந்தைகளை உட்காத்தி வச்சு வயிறார சாப்பாடு போட்டேலையோ, இதுதான் சார் வித்தியாசமான வேத பாடசாலை. இங்கே தர்மம் இருக்குது, இங்கே சத்தியம் இருக்குது, இங்கே உண்மை இருக்குது. மாமா சொன்னான், ஃபஸ்ட் ஃப்ளோரில் சரஸ்வதி வரப்போறாடா மணிமண்டபம் மாதிரி. ரெண்டாவது இதில் எல்லாரும் அவாவா இந்த பேசுகிறவா பாடுறவா இதெல்லாம் பண்ணிக்கலாம். அங்கங்கே வேத பாடசாலை, அன்னதான கூடம் அப்படின்னா. மாமாவுக்கு பணிந்து சொல்கிறேன், எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் பேச தெரியல. 1000 வருஷம் ஆயும் கோபுர நிழல் உலாடுறது தஞ்சாவூர் பெரிய கோவில். 1008 கோவில் வந்தாலும் சிற்பத்துக்கு இன்றைக்கும் ஆவடியார் கோவிலில் ஜெயிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ராம நவமியில் இன்றைக்கி நான் சொல்கிறேன், காமகோடியை வளைச்சு காமத்தை வளைச்சு இன்றைக்கும் இந்த உலகத்திற்குனுடைய கம்பீர பீடாதிபதியாக இருக்கக்கூடிய மகாபெரியவருடைய இந்த சரணாலயத்து இந்த நங்கநல்லூரில் அமையக்கூடிய இந்த பீடம் இன்னைக்கு எழுதி வைத்து கொள்ளுங்கள், தமிழகத்திற்கல்ல இந்தியாவிற்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா ஸ்ட்ரக்சர்மா இங்கிலீஷில் வேத பாடசாலையாக இருக்குது, அன்னதான கூடமாக இருக்குது, அறிவு பசியை போக்குறதா இருக்குது, சுவாமியை நமஸ்காரம் பண்ணுமா எல்லாம் இருக்குது. ஒரே இடத்துல வந்து எல்லா பறவையும் தங்கக்கூடிய சரணாலயம் மாதிரி ஆன்மீகத்தினுடைய சரணாலயமாக இது அமைய போகிறதுங்கிறது தான் ஒத்த வார்த்தையில் சொல்லணும். எப்படி வரும் அப்படின்னு சொல்லி போட்டுக்கா. ஓகே, ஸ்மால் இம்ப்ரோவைசேஷன்ஸ் நம்ம பண்ண பில்டிங் வர அதை எப்படி இன்னும் இம்ப்ரோவைஸ் பண்ணணும், இன்னும் நிறைய ஐடியாஸ் வரதுனால ஸ்மால் இம்ப்ரோவைசேஷன்ஸ் இருக்கும். பட் லார்ஜ்லி நம்ம கேலண்டர்ல காமிச்ச அந்த டிசைன். அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொன்னா சௌமியா அந்த February 8 வந்து அந்த ஷெட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணினான், அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறதுக்கு. சோ ஐ மீன் அது ஒரு சின்ன விஷயம் எல்லாமுமே ஒரு நல்ல நாளா பார்த்து எல்லாம் ஒன்னா நல்லத்தனமா அமைஞ்சுட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த 9th இருந்து they started the excavation at the site. அது வந்து கொஞ்சம் இதுலயே வந்து வாட்டர் வர ஆரம்பிச்சது. வாட்டர் டேபிள் இஸ் சோ குட் தேர். அந்த எக்ஸ்கவேஷன் பண்ண ஒவ்வொரு பிட்லயும் we saw more water than so it was pumped out for இது. மாமா வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்றச்ச all the pits were filled with water. எக்ஸ்கவேட் பண்ண அந்த மாதிரி வந்து அத கிளியர் அவுட் பண்ணணுமா. அதுக்கப்புறம் அது மகாபெரிவா சங்கல்பத்துல வந்து February 13th a golden day for Mahaperiyava devotees. and அது பீட்டாரோகணம் மகாபெரிவா பீட்டாரோகணம் பண்ணின நாள், இங்கிலீஷ் டேட் February 13th. அண்ட் அந்த மகாபெரிவா சரணாலயம் டிவோட்டிஸ்க்கு அது வந்து double golden date because it is our Arpuda Sanjiya Mama's birthday. It so happened February 13th மாமாக்கும் இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த் அண்ட் பெரியவாளுக்கும். அண்ட் அன்னைக்குதான் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்டட். அண்ட் அத நம்ம 2 பேரும் நேர்ல போய் பாக்குற பாக்கியம் கிடைச்சது. அது மாமா வந்து மாமாவோட கையால அந்த சிமெண்ட் மிக்ஸ் பண்ணினதை தொட்டு பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணி கொடுத்ததும் அதை எடுத்துட்டு போய் அந்த இதை வந்து they mixed the rest of it so that the construction starts with Mahaperiyava's blessings and Mama's prayers and blessings. and வந்து அந்த நிமிஷம் அந்த ஃபர்ஸ்ட் இது சிமெண்ட் மிக்ஸ் பண்ணி அதை மாமா கைய வச்சு புஷ்பம் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணி அதை அனுப்பின அந்த ஒரு அற்புதமான நாள் February 13th. இன்னைக்கு February 13 மாமாவோட பிறந்த டேட்டு. மகாபெரியவாளுடைய பீட்டாரோகணம் பண்ணின நாள். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். இப்போ இங்கே வந்து இன்னைக்கு சரணாலயத்துக்கான கட்டடம் கட்டுற வேலைக்கு முதல் ஆசீர்வாதம் மாமாவோட திருக்கரங்களால் நடந்துட்டு இருக்கு. மாமாவோட உங்க கை காமிங்க மாமா. மாமா ஆசீர்வாதத்துல இது ரொம்ப நன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமா சரணாலயம் உருவெடுக்கணும்னு நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணுவோம்.
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय अनंत नमस्कार गुरुवे शरणम गुरु पादमे शरणम महापेरिवा शरणम Because that is the most important task of everything இல்லையா அந்த Mahaperiyava Sharanalayam construction வந்து start was Feb 13th. So again that was another amazing thing. அப்புறமா வந்து ஸ்ரீ ராம நவமி. இப்பதான் பூமி பூஜை போட்டு அடுத்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஆனால் மாமா சொன்னால் எல்லாம் நல்லபடியாக வரணும், எல்லாம் நல்லபடியாக வரணும்னு. இந்த என் சகோதரிகிட்ட நான் இப்போ செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ஆன் பண்ணுறேன். இங்கே நடந்த விஷயத்தை பாம்பேலேருந்து ஒருத்தருக்கு அமிச்சேன். அவர் ஆர்எஸ்எஸ்காரர், மோடிக்கும் அமித்ஷாவுக்குமே வேண்டியவர். அவர் போட்ட வார்த்தை 2024 நான் எடுத்து காமிப்பேன் இதை முடிஞ்சோடனே. 2024 அயோத்தியில் ராமர் கோவிலில் ராமநவமி நடக்கும். 2023 சரணாலயத்தினுடைய மணிமண்டபத்தில் தான் ராமநவமி நடக்கும்னு வந்திருக்கு மெசேஜ். அதுல முக்கியமான விஷயம் சவிதா, ரமேஷ் தான் அந்த இன்ஜினியர் ஹூஸ் எக்ஸிக்யூட்டிவ். இந்த ராமஸ் புக்ஸ் எல்லாம் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி லிகித ஜபம் புக்ஸ் எல்லாம் வைக்க போறோம். ராமகோடியுடன் காமகோடின்னு வந்து நம்ம தாமலன்னா கொடுத்துட்டா. ஆனா நிஜமாவே ராமகோட்டியுடன் காமகோட்டி உட்கார போறதுங்கிறது வந்து நம்மளுடைய இனிஷியல் பிளான்ல அந்த மாதிரி இல்ல. நம்ம வேற மாதிரி நினைச்சிருந்தது. பிரிவா இருப்பா, பிரிவால சுத்தி அந்த ராமர் வைக்கலாம் அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிருந்தோம். அப்போ வந்து இவர் சொன்னார் ராமகோட்டியுடன் காமகோட்டின்னு பேர் கொடுத்தாரு நம்ம ராமகோட்டி லிகித ஜபம் எழுதும் பொழுது. ஆனா வந்து அந்த எப்படி அந்த ஸ்தூபி வரணும், பிரிவா எப்படி அந்த லகு பிரிவா முன்னாடி எப்படி உட்காருவா அப்படின்லாம் அதை டிசைன் பண்ணும்பொழுது அது வந்து அமைப்பாவே ராமகோட்டியுடன் பக்கத்திலே காமகோட்டி உட்கார்ற மாதிரி ஒரு பிளான். அதுவும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா என்ஜாய் பண்ண சொல்லிட்டு அண்ட் வந்து அன்னைக்கு பெரியவாளுக்கு அந்த உட்காரத்துக்கு வச்சிருந்த அந்த ஃப்ரீடம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல அந்த வைக்கிற அந்த நாள் வந்து அன்னைக்கு இட் வாஸ் அ தர்ஸ்டே. ஜஸ்ட் ஹேப்பன் இட் வாஸ் அ தர்ஸ்டே அண்ட் மாமாவோட மிருகஸ்ரீஷ்டா. அது எப்படின்னா வந்து அன்னைக்கு டெவலப்மெண்ட்ஸ் எவ்ரிடே டெவலப்மெண்ட்ஸ் என்னன்னு ரமேஷ் சார் ஒரு மெசேஜ் அனுப்புவார். அந்த மெசேஜ் அனுப்பிச்ச உடனே அன்னைக்கு இந்த பெரியவாளுக்கு அந்த டயஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த மெசேஜ் வந்த உடனே முத்து மாமா வந்து மெசேஜ் போட்டிருந்தாரு. இன்னைக்கு ஸ்டார் பார்த்தேன், மிருகஸ்ரீஷம் ஸ்டார் அண்ட் இட் வாஸ் தர்ஸ்டே, குருவாரமாவும் இருக்கு. அண்ட் மாமாவோட ஸ்டார் மிருகஸ்ரீஷம் ஸ்டார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறது இல்ல, அது பெரியவா அனுகிரகம் பண்றது அப்படின்னு சொல்லி. ஸோ தட் வாஸ் டன். அந்த ராமகோட்டி இருக்கு. அந்த ராமநவமி அன்னைக்கு அந்த லிகித ஜபம் இது அந்த இதெல்லாம் வச்சு அந்த புக்ஸ் எல்லாம் வச்சு சரணாலயத்துல டிவோட்டீஸ் எழுதினது எல்லாம் எடுத்து வச்சு அந்த இடத்துல பூஜை பண்ணி, அதுவும் அந்த ஒரு ஃபார்மல் கான்செக்ரேஷன் ஆஃப் லிகித ஜபம் புக்ஸ் ஆன் ஸ்ரீ ராம நவமி டே. ஸோ அது இன்னொரு ஒரு அமேசிங் பிளெஸிங்ஸ் ஃப்ரம் ஸ்ரீராமர் அண்ட் மகாபெரிவா சரணாலய மகாபெரிவா. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने. हर हर शंकर हर हर शंकर जय जय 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 शंकर. பூ வாங்கிக்கோடா, பூ கொடு. हर
இங்க இங்க அங்க பெருமாள் இது பண்ணிருக்கிற புஷ்பம் வேணுமா? ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர. முதல்ல பூவை கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் புக்க வை. முதல்ல பூவை போடு கீழே. ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர. சாய் முதல்ல பூவை கீழே போடு. அந்த பூவை கொடுங்க. மாமா இன்னும் உதிரி நீயே அப்படி திரும்பிக்க. என்ன பெய்வா அப்படியே சவுத்து பாக்குற மாதிரி இருக்கு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர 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 ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அது ஒவ்வொரு வருஷமும் பிரமிப்பு ஜாஸ்தியாண்டே இருக்கு. இது இந்த ஒரு கோயின்சிடன்ஸ் மாமா சொல்ற மாதிரி நத்திங் இஸ் a coincidence, everything is beautifully choreographed by மகாபெரிவான்னு சொல்லுவா. ஆனா அது 3 வருஷம் 4 வருஷம் ஆனதுன்னு தான் புரியவே ஆரம்பிச்சது. ஒவ்வொரு ராமநவமிக்கும் நமக்கு and every blessing was for the whole humanity. It's not like ஒரு டிவோட்டிக்கு இப்படியாச்சும் ஒரு மாமாக்கு அப்படியாச்சும். இந்த சரணாலயம் டிவோட்டிஸ்ன்னு இல்ல, லோகத்துல உள்ள எல்லா டிவோட்டிஸுக்குமான ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது ஒவ்வொரு ஸ்ரீராமநவமி. So it is an amazing thing. இந்த February, March, April எல்லாமே அந்த பில்லர்ஸ் போட்டு அந்த ஸ்தூபிக்கான இது பண்ணி அந்த லிகித ஜபம்கான பிளேஸ் ரெடி ஆகி அப்புறம் ராமநவமி அன்னைக்கு. சோ ஆல் தீஸ் திங்ஸ் ஹேப்பன். அதுக்கப்புறம் இந்த இது இன்னைக்கு இட் இஸ் சச் அன் ஆஸ்பீஷியஸ் டே. இன்னைக்கு ஸ்ரீ சங்கர ஜெயந்தி. இன்னைக்கு அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல அந்த சீலிங் அந்த ஃபர்ஸ்ட் தளம், அத பத்தி சொல்லுங்க சௌமியா. ஹவ் இட் ஹஸ் பீன் டன். சவிதா தளம் போடுறா அப்படின்னு சொல்லணும். கரெக்டா தளம் போடுறா. பாத்தீங்கன்னா இன்னைக்கு சங்கர ஜெயந்தி டே தளம் போட்டு முடிக்கிறா அப்படின்னா அந்த முதல் தளம் அப்படின் போது அங்கதான் திரும்ப உட்காரக்கூடாது.
இல்லையா? அந்த ஃப்ளோர்ல தான் பெரியவா உட்கார போறா. அது வந்து அவ்வளவு அழகா இன்னைக்கு அவருடைய குரு இல்லையா பகவத்பாதாவுடைய டே அப்படின் போது வாட் கேன் யூ ஆஸ்க் ஃபார் மோர்? அது ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு நல்ல விஷயம் ஒவ்வொரு சுதினத்துல நடக்கிறதுன்னா மாமா சொல்ற மாதிரி இட்ஸ் நாட் அ கோஇன்சிடென்ஸ். இன்னைக்கு வந்து மகாபெரிவா சங்கல்பம் ஆதிசங்கர ஜெயந்தி அன்னைக்கு நம்ம உட்காந்து இந்த மகாபெரிவா சரணாலயம் அப்டேட்ஸ் பண்ணணும், டிவோட்டிஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அவருடைய சங்கல்பம். அது இல்லாம நமக்கு ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஒரு 4 நாளாவே பண்ணணும்னு நினைச்சிருந்தோம். நாட் தட் பட் இன்னைக்குதான் அமைஞ்சிருக்கு. ஆமா, அது இன்னைக்குதான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மாமா இன்னும் கொஞ்சம் லாஸ்ட் வீக்கே நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். டியூ டு வேரியஸ் ரீசன்ஸ் அது முடியல. அது இன்னைக்கு அது வந்து ஏன்னா பெரியவா சங்கல்பம் அது இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு இருக்கு. சோ இதுல இன்னும் வந்து பல அப்டேட்ஸ் ஆஸ் வி கோ. அண்ட் முக்கியமா சுவிதா இப்ப நிறைய டிவோட்டிஸ் வந்து சரணாலயம் வந்தானா புது சரணாலயம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அங்க பாக்குறது. சோ தட்ஸ் வாட் ரமேஷ் was saying. நிறைய டிவோட்டிஸ் வர ஆரம்பிச்சிட்டா இப்போ அங்க வந்து இதுதான் சரணாலயமா இதுதானா அப்படின்னு சொல்லி அங்க வந்து பார்க்க வரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கட்டுற இடத்துல வந்து அந்த மண் அந்த இடத்துல வந்து அதை தொட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னா பிரிவா மேல எல்லாருக்கும் அபரிதமான அன்பு அதீதமான பக்தி இல்லையா சுவிதா? அது வந்து நம்ம விவரிக்கவே முடியாது. People express it in different ways and different forms. And அதுதான் நம்ம பாக்குறோம். When devotees come and they go. So as of today, this is the update, Sowmya. இதுக்கப்புறம் as and when things progress in Mahaperiyava Sharanam, நம்ம வந்து we will keep updating devotees also. ஆமா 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 சரிதா. ரெண்டு பக்கத்துல காம்பவுண்ட் வால் வந்தாச்சு. காம்பவுண்ட் வால் சிஸ்டம் ஃப்ரண்ட் வந்து எப்படி பண்ண போறோம் டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் கேட்ஸ் அண்ட் ஃப்ரண்ட்ல எப்படி அந்த காம்பவுண்ட் வளரும் அதெல்லாம் எவ்ரி ஸ்மால் டீடைல் இஸ் கெட்டிங் பிளான் அது பண்ணிட்டு இருக்கா. சோ இன்னும் அடுத்த அப்டேட் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்த உடனே நம்ம திரும்பியும் வந்து டிவோட்டிஸோட ஷேர் பண்ணிப்போம் சார். ஷேர் வித் டிவோட்டிஸ். அண்ட் ஐ ஹோப் எல்லாருமே வந்து இந்த சரணாலயம் கன்ஸ்ட்ரக்ஷனோட எவ்ரி பிட்ல நீங்க சொன்ன மாதிரி சவிதா that they traveling through every bit of the சரணாலயம். கண்டிப்பா. and எல்லாருமே நம்ம வந்து அனுபவிக்கிறோம். all Guru Puja devotees are also praying for the successful completion on time. அதனால் பணிந்து உங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், இந்த இடம் இதை பார்க்கக்கூடியவாளுக்கு சொல்கிறேன், அவர் நினச்சதை விட 100 மடங்கு விசித்திரமாக அமைஞ்சிருக்கு. ஒன்று, இடம் வாங்கினது பெருசு, அது உரிய நேரத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு, எந்தவித சட்ட சிக்கலும் இல்லை. மகாபெரியவருடைய உள்ளத்தில் சரண் புகுந்த இடம்தான் இந்த சரணாலயம். இங்கே பல பேருடைய நாமங்களை சொல்லி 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 உருஏற்றி அந்த ராம மந்திரம் உள்ளே போக போகிறது. அதுக்கு மேலே பெரியவாளுடைய சிலை வர போகிறது. இங்கே பார்த்தேன்னா அப்படியே அடுக்கடுக்கா இதுக்கு கீழே இதுக்கு கீழே இதுக்கு கீழேங்கிற மாதிரி அன்னதானம் பிரமாதமாக நடக்க போகிறது. வேதபாராயணம் நடக்க போகிறது. அதை தவிர உபன்யாசங்கள், இசை கச்சேரிகள், அந்த மாதிரி கீழே எல்லாரும் பெரியவாளையும் மற்றவாளையும் சேவிக்கக்கூடியதற்கான அமைப்பெல்லாம் உருவாக்க போகிறது. நான் பணிந்து இதை எல்லாத்தையும் சொல்கிறேன். முடிஞ்சவா பணத்தை அள்ளி கொடுங்கோ, முடியாதவா கிள்ளி கொடுங்கோ, அதுவும் முடியாதவா உடல் உடைப்பு கொடுங்கோ, அதுவும் முடியாதவா இவாளோட சேர்ந்து இந்த சத்சங்கத்தில் இணைஞ்சிக்கோங்கோ, அதுவும் முடியாதவா சரணாலயத்தை பற்றி தப்பு பேசாமல் கண்ட விமர்சனையும் போடாமல் இருந்தாலே இன்னும் கோடி கோடியாக நாங்கள் வளருவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. உங்களுடைய அறியாமைன்னு சரணாலயத்து பக்தர்கள்ட்ட கேட்டுண்டு இதை பாருங்கோ. 10 பேருக்கு தான் பெற்ற பெருமை இந்த வையகம் பெறணுங்கிறதுக்கு எல்லாரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமேன்னு நல்லதை கேளுங்கோ, நல்லதை சொல்லுங்கோ, நல்லதை செய்யுங்கோ. சரணாலயத்து பெருமையை 4 பேருக்கு சொல்லுங்கோ. நீங்களும் இந்த நாமாவில் வந்து கைங்கரியத்தில் இணைஞ்சிக்கோங்கன்னு சரணாலயத்து பக்தர்கள்ங்கிற முறையில் கேட்டுண்டு உங்கள் எல்லாருக்கும் இந்த ராமகோடியும் காமகோடியும் நீண்ட ஆயுளையும் நெடிய செல்வத்தையும் கொடுத்து வான்மழை வடாது பெய்து மழை வளம் சுரந்து மன்னன் கோன்முறை அரசு செய்கங்க மாதிரி எங்களுடைய ஜிஆர் மாமாவினுடைய பாதார விந்தங்களை சேவித்து அவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் நடப்போம் என்கின்ற உறுதிமொழியை தந்து இந்த அளவிற்கு என்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்றேன். ராம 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 ராம. நெக்ஸ்ட் ராமநவமிக்கு அங்க போகணும்னு பெரியவா சங்கல்பம் மாமா சொல்லிட்டு இருக்கா. அது நடக்கணும்னு பிரார்த்தனை. அற்புத ஆசான் ஜிஆர் மாமா அவர்களின் பாதங்களுக்கு ஆனந்த கோடி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகாபெரிவா சரணம்.